ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தனா பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, நான் இப்போது ஒரு புதுசாக ஒரு டாய் வாங்கியிருக்கேன். டாய்னா 1:14 மாடல் வெஹிக்கிளில் டிரைவர் சீட்டில் உட்கார்ற மாதிரி ஒரு டாய் வாங்கியிருக்கேன். அது எல்லாமே ஃபோல்டிங் ஆகும். ஆனால் அதனோட ரிவ்யூ இது கிடையாது. இது அந்த எப்படி எப்படி பொசிஷன்லாம் நிற்குது, உட்காருது, எப்படிலாம் மணக்குது அப்படிங்கிறத ஒரு சும்மா காட்டியிருக்கேன். இந்த டாயோட ரிவ்யூ வந்து அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். அதேமாரி ஒரு தனா மினியேச்சர்னு ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் ஒன்று செஞ்சுருக்கேன் சின்னதாக. அது பார்த்தா ரியலாக இருக்கும். அந்த பாக்ஸு செய்கிற வீடியோ எப்படி அப்படின்னு போடுறேன். அதேமாரி இதுமாரி பாக்ஸ் ஒரு 90-100 பாக்ஸ் செஞ்சுருக்கேன். அந்த வீடியோ வந்து இந்த லாரியில் லோடு பண்ணி எப்படி வந்து லோடு அன்லோடிங் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது வந்து நான் ஈபேயில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது வந்து மலேசியாவிலேருந்து இது இம்போர்ட்டட் பண்ணியிருக்கேன். டாய் சூப்பராக இருக்குது, எல்லாமே பக்காவாக இருக்குது. என்னோடய வீடியோ நான் போடுறேன். ஏன் இந்த வீடியோ போட்டிருக்கேன்னா, இப்போ நிறைய இடையில வந்து லென்த் வீடியோ எதுவும் போடல. கண்டிப்பாக நான் வந்து கரண்ட்டில் இருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு காட்டணும். நான் ஃபுல்லாகவே எந்த ஒர்க்கும் செய்யலை, ஹோல்ட் பண்ணியிருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மகேந்திரா ஒர்க்கு ஆல்ரெடி போயிட்டு தான் இருக்குது. இடையில கொஞ்சம் உடம்பு பிரச்சனையினால வீடியோ வந்து லென்த் வீடியோ போட முடியல. ஏன்னா நம்ம சும்மாவே எதுவுமே செய்யாத எப்படி வீடியோ போடுறது. இப்போ வந்து அடுத்து இந்த மகேந்திரா ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு இடையில வந்து இந்த கார்ட்போர்டில் எப்படி சின்னதாக குட்டிய பாக்ஸ் எப்படி செய்கிறது, அதேமாரி இந்த டாய்ஸோட ரிவ்யூ எல்லாமே போடுறேன். இந்த 1:14 மாடல் வந்து லாரி செய்கிறது வந்து மெட்டீரியல்லாம் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். கலெக்ட் பண்ணனதும் செய்ய ஆரம்பிச்சிருவேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துருக்குறீங்க. அதே ஆதரவு சப்போர்ட் எங்களுக்கு வேணும். புது வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.